welcome back to Zerocontent lifestyle vlog. So இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது வந்து ஒரு travel vlog தான். ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ் பத்தி தான் பார்க்க போறோம். So கண்டிப்பா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இது வந்து ஒரு என்டர்டெய்னிங்கான வீடியோவா இருக்க போகுது. உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். So ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சரவுண்டிங் அப்புறம் இந்த பிளேஸோட ஃபுல் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு இந்த வீடியோல ஷேர் பண்றேன். So இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். So இது வந்து ஒரு சூப்பரான ஏரியா, ஒரு ஆப்டான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டூர் அந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் எங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றி சொல்லிடுறேன். இது வந்து ஒரு கன்னியாகுமரி ஸ்பெஷல் ஒரு பிளேஸ் தான். இது கன்னியாகுமரியோட ஸ்பெஷல் ஏரியா, திரிப்பரப்பு வாட்டர்ஃபால்ஸ், திரிப்பரப்பு அருவின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்பாட்டோட லொக்கேஷன் எல்லாமே நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து ஒரு சூப்பரான அருவி, நீங்கள் பாத் எடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருக்குது. ஸ்விம்மிங் பூல்ஸு, அப்புறம் லேடிஸுக்கு தனி ஏரியா அண்ட் ஜென்ஸுக்கு தனி ஏரியா அலாட் பண்ணியிருக்காங்க பாத் பண்ணுறதுக்கு. அண்ட் ஃபிஷ்ஷிங் ஏரியாஸ் இருக்குது, அப்புறம் போட்டிங் ஏரியா இருக்குது, அண்ட் பார்க் இருக்குது, கிட்ஸுக்கு விளையாடுறதுக்கான பார்க், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே உங்களுக்கு அவைலபிள் தான். ஒன் டே மார்னிங் நீங்கள் வந்தீங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைம் போகிறதே தெரியாது. அதனால் இந்த இடத்துல விசிட் பண்ணும்போது ஒன் டே ஃபுல் நீங்கள் இந்த இடத்துக்கு பிளான் பண்ணி வர மாதிரி வாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு நேச்சரை விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆப்டான பிளேஸ் தான் இது. ஸோ இந்த இடத்த ஒரு வாட்டி கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும் இந்த இடம். அண்ட் நீங்கள் இங்கே பாத் எடுக்கும்போது, அருவியில் பொதுவாக நம்ம பாத் எடுக்கும்போது மைண்டில் ரொம்ப ஒரு ரிஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் நமக்கு. அண்ட் ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும். அண்ட் ஸ்விம்மிங் பூல்ஸ் இங்கே இருக்குது. பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாருக்குமே என்ஜாய் பண்ணுற மாதிரி ஸ்விம்மிங் பூல்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து ஃபால்ஸு. இங்கேயும் நீங்கள் பாத் எடுத்துக்கலாம். செப்பரேட் ஏரியாஸ் தான் அலாட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரெஸ்ட் ரூம்ஸ், அப்புறம் ட்ரெஸ்ஸிங் ரூம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் தான் உங்களுக்கு. ஸோ அதில் எந்த ரிஸ்க்குமே கிடையாது. அண்டு சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் ஜூஸஸ் எல்லாமே இங்கே அவைலபிள். ஷாப்பிங் ஏரியாஸும் அவைலபிள் தான். அண்ட் டிக்கெட் பார்த்திங்கன்னா பெர் ஹெட் வந்து 10 rupees பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு வந்து 5 rupees அந்த மாதிரி தான் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ டிக்கெட் போட்டிங்கன்னா நீங்கள் ஒன் டே ஃபுல் இதுக்குள்ளாடியே ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பர் பிளேஸ் தான் இது. அப்புறம் பார்க்கு, கிட்ஸுக்கு விளையாடுறதுக்கான பார்க்கு, இது எல்லாமே அவைலபிள். இது வந்து ஸ்விம்மிங் ஏரியா, ஸ்விம்மிங் பூல். இங்கேயும் வந்து பெரியவங்க கிட்ஸ் எல்லாருக்குமே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் கட்டியிருக்காங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டான பிளேஸ் தான் இது. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் டூரிஸ்ட் ஏரியாஸ் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த இடம் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வாட்டர் ஃபால்ஸை. சீசன் டைமெல்லாம் ரொம்ப தண்ணி, நிறைய தண்ணி இருக்கும். இப்போ கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சீசன் டைம் ரொம்ப தண்ணி இருக்கும். அண்ட் சம்மர் சீசன், சம்மர் டேஸில் வந்து நீங்கள் வெளியே போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னு இந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருக்குமே என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் தான் இது. இதோட சரௌண்டிங்ஸ் எல்லாமே நல்லா டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. பார்க்க கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆர்ட்டாக இருந்தாலும் சரி, பெயிண்டிங்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துருக்க ஒவ்வொரு டெக்கரேஷன்ஸும் சூப்பராக இருக்கும். நல்ல நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க சரௌண்டிங்ஸை. அப்புறம் எல்லாமே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கிட்ஸ் வந்து ரெஸ்ட் பண்ணுறதுக்கு, உட்காந்து நேச்சர் என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லாமே இந்த இடம் ஒரு சூப்பர் ஏரியா.
பெட்டினா வந்து உங்கள் எல்லாருக்குமே ஹாய் சொல்கிறா. ஸோ இப்போ சுற்றி பாருங்கள், ஏரியாவே சூப்பராக இருக்கும். இது வந்து அதோட சரௌண்டிங் தான். பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு பார்க் இருக்குது. குழந்தைங்க விளையாடணும் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த பார்க் யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு ரெஸ்ட் பண்ணுறதுக்கு சின்ன டென்ட் அந்த மாதிரியெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் இங்கே உட்காந்து ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஒரு பிரிட்ஜ் போட்டிருப்பாங்க. இது வழியாக நீங்கள் நடந்து ஃபுல் ஏரியா நீங்கள் சுற்றி பார்க்கலாம். இந்த பிரிட்ஜ் வழியாக நீங்கள் அந்த பக்கம் போகலாம். இது வந்து ஒரு காயல், அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு தண்ணி போகிற காயல் தான் இது. ஸோ இதில் தான் போட்டிங் ஏரியா இருக்குது. இங்கே தான் போட்டிங் போகணும். ஸோ போட்டிங் ஏரியா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் இப்போ வந்து இந்த இடத்துலையுமே நீங்கள் குளிக்கலாம். பாத் பண்ணுறதுக்கு இந்த இடமும் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துலையும் நீங்கள் பாத் எடுத்துக்கலாம். அண்ட் இங்கே வந்து பக்கத்துலேயே கோயில் அதெல்லாம் இருக்கிறதுனால அங்கே இருக்கிறவங்க அண்ட் அங்கே யானை இருக்குது. ஸோ அந்த யானை எல்லாமே இங்கே தான் குளிப்பாட்டுவாங்க. ஸோ யானையை குளிப்பாட்டுறது நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதை குளிப்பாட்டிகிட்ருக்காங்க, யானை குளிப்பாட்டிகிட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் எப்போ விசிட் பண்ணலாமே இங்கே யானையை குளிப்பாட்டுறது, அப்புறம் யானை எல்லாமே கிட்ஸுக்கு நீங்கள் காமிக்க முடியும். ஸோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஏரியா ஃபுல் நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ரொம்ப நல்ல காத்திருக்கும் அண்ட் நேச்சரெல்லாம் சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம் நம்ம இந்த பாறை மேலே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதில் உட்காந்து நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அண்ட் ஃபிஷ்ஷிங் இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நிறைய ஃபிஷ்ஷஸ் இருக்கும் அதில். ஸோ உட்காந்து நீங்கள் ஃபிஷ்ஷிங் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இங்கே ஃபிஷ்ஷிங் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமும் கிடையாதுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது ஏரியாவே. நம்ம சும்மா ரசிக்கிறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஏரியாஸ். ரொம்பவே ஒரு நேச்சர் ஃப்ரெண்ட்லியான ஏரியா இது. இந்த பக்கம் அருவியோட இந்த பக்கம் பார்க்குறதுக்கு ஒரு காடு, அந்த ஏரியா மாதிரி இருக்கும், காடு மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயுமே இடையில நம்ம ரெஸ்ட் பண்ணுறதுக்கு டென்ட் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க. இதுதான் அந்த பிரிட்ஜு. நம்ம நடந்து அந்த பக்கம் போய்க்கலாம். அண்ட் ஒரு எண்ட்லேருந்து ஒரு படி எல்லாம் போட்டிருப்பாங்க. அது வழியாக நம்ம இந்த ஏரியாவுக்கு வந்துடலாம். இந்த செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக இருக்கும், ஆனால் நம்ம வந்து இதில் ஃபிஷ்ஷிங் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கலாம் உட்காந்து. நீங்கள் இங்கே திரிப்பரப்பு ஃபால்ஸ் விசிட் பண்ணும்போது பக்கத்துலேயே கெஸ்ட் ஹவுஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நீங்கள் வேணால் புக் பண்ணி தங்குற மாதிரி யோசிக்கலாம். தங்கி வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப தூரத்துலேருந்து வர்றது அந்த மாதிரி இருந்துன்னா நீங்கள் வந்து கெஸ்ட் ஹவுஸ் அந்த மாதிரி புக் பண்ணி வந்துக்கோங்க. ஸோ பக்கத்தில் அவைலபிள் தான் எல்லாமே. அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன ஏரியாஸும் இருக்கும், தண்ணி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபிஷ்ஷஸ் இருக்கும். ஃபிஷ்ஷிங் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் ஏரியா. ஃப்ரீயாக உட்காந்து பண்ணலாம். இப்போ இங்கே வந்து எங்கள் அண்ணா வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் உட்காந்து நீங்கள் ஃபிஷ்ஷிங் பண்ணிக்கலாம். ஃபிஷ்ஷிங் ராட் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு உட்காந்து ஃபிஷ்ஷிங் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் குட்டீஸ் வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு டென்ட் மாதிரி கட்டியிருப்பாங்க இங்கே நீங்கள் ரெஸ்ட் பண்ணுறதுக்கு. பெட்டினாவும் ஜாலியாக சுற்றிட்டுருக்கான். ஸோ அண்ட் பிள்ளைங்களோட பார்க் செக்ஷன் தான் இது. இங்கே வந்து நீங்கள் விளையாட்டு காமிக்கலாம் குழந்தைங்களுக்கு. நிறைய விளையாட்டு ஐட்டம்ஸ் இருக்கும். சறுக்கு, ஊஞ்சல், அப்புறம் இந்த மாதிரி
ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க இங்கே. ஸோ கிட்ஸும் ரொம்பவே என்ஜாய் பண்ணுற மாதிரியான பிளேஸ் தான் இது. பெரியவங்கள்லேருந்து குட்டிங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ஒரு ஸ்பாட் வந்து. ஸோ ஒன் டே ஃபுல் நீங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இங்கே விசிட் பண்ணிங்கன்னா. ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை சூஸ் பண்ணுங்கள். அண்ட் கிட்ஸ் விளையாடி முடித்தோடனே அடுத்ததான் நம்ம போட்டிங் போகிறோம். ஸோ போட்டிங் ஏரியா உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். போட்டிங்க்கு வந்து பெர் ஹெட் வந்து 50 rupees தான். பெரியவங்களுக்கு அடல்ட்ஸுக்கு வந்து 50 rupees. குட்டிங்களுக்கு டிக்கெட் கிடையாது சின்ன பிள்ளைங்களுக்கு. ஏன்னா நாம் தான் அதை பெடல் பண்ணி நம்ம போட்டிங் பண்ணணும். ஸோ பெடல் சிஸ்டம் தான் இருக்குது இங்கே. ஸோ நம்ம பெடல் பண்ணி தான் போகணும். ஃபுல் காயல் நம்ம சரவுண்ட் பண்ணலாம். லிமிட்டட் டைம் லிமிட்டிங் எல்லாம் கிடையாது. டைம் லிமிட்டட் கிடையாது, அன்லிமிட்டட் தான். பிகாஸ் ஏன்னா நம்ம தான் பெடல் பண்ணி போகிறதுனால டைம் லிமிட்ஸ் எல்லாம் அவங்க கொடுக்கல. 50 rupeesக்கு நீங்கள் எவ்வளோ டைம் வேணுனாலும் எடுத்துக்கலாம். இந்த காயலுக்குள்ளாடி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, ஷாப்பிங் ஏரியாஸ் இருக்குது. ஒரு சூப்பரான பிளேஸ் தான் இது. ஸோ நான் இந்த இடத்த உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை எனேபிள் பண்ணிங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். திரும்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அண்டில் தென் சைனிங் ஆஃப் ஃப்ரம் ஆன்சி நிர்மல். பை ஃப்ரெண்ட்ஸ்.